சேவனை பார்த்துட்டா எனக்கு பெட்டர் தோணும். அவன் எப்போ வருவான்னு தெரியாது. அவன் வர வரைக்கும் நீங்க இங்க இருக்க வேண்டாம், இந்த வேலையை உங்களுக்கு வேண்டாம். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. ஏன் சார் வருமானம் அதிகமா வருதா? உங்களை என்னால் புரிஞ்சுக்கவே முடியல. நாம இங்க பணம் சம்பாதிக்க வந்தோம், உங்க அப்பாவை கொண்டவனை கண்டுபிடிக்க வந்தோம். இதனால இந்த கண்ணா வேலை சேர்த்து பணம் சேர்த்து பார்த்தாலே ஏக பணம் இருக்கு அலையிறீங்க. நல்ல வேலை இதெல்லாம் பார்க்காம ராஜசேகர் சார் போயிட்டான். என்ன சார் தெரியும் உங்களுக்கு? அப்புறம் உங்களுக்கு வெறும் ஃப்ரெண்டு தான், எங்களுக்கு அப்பா. அதுக்கும் மேல எங்களுக்கு அம்மா. 3 பொண்ணுங்களை தனியால வளர்க்கறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எனக்கு 29 வயசு ஆகுது. என் வயசுல பொண்ணுங்க லவ் பண்றாங்க, ஊர் சுத்துறாங்க, கல்யாணம் பண்றாங்க. அதான் நம்ம தூக்கிட்டு போற மாதிரி ஆயிட்டு. ஏன்னா எனக்கு அதெல்லாம் ஆடம்பரம் ஆயிடுச்சு. கண்ணை மூடும்போது எனக்கு என் தங்கச்சிங்க மட்டும்தான் தெரியுறாங்க. அம்மா சாவும் போது அவங்க 2 பேருக்கும் நினைவே தெரியாது. அப்பல இருந்து நானும் அப்பாவும் மட்டும்தான். இப்ப அவரும் இல்லை. அவங்க 2 பேரும் யாரு பார்த்துப்பாங்க சார்? நான் என்ன படிச்சேன்னு தெரியுமா உங்களுக்கு? 4 வருஷம் டாக்டர் படிச்சேன். டிஸ்கண்டினியூட். அப்பா மேல பைனான்சியலா ஹேண்டில் பண்ண முடியலன்னு பார்மசி கோர்ஸ்க்கு போனேன். அவங்களுக்கு நான் இருக்கேன். எனக்கு யாரு சார் இருக்காங்க? இருந்த ஒரே ஒரு ஆளும் போயிட்டு. இந்த பணத்தை வச்சு நான் எனக்காக ஒண்ணுமே பண்ணல. இதெல்லாம் புரிஞ்சுக்காம பணத்துக்காக பண்ண சொல்லிட்டீங்களே, உங்களுக்கு எங்க புரிய போகுது? யாரும் இல்லாம தனியா வாழ்ந்து பழகிட்டீங்க. அப்படி பேசிக்க கூடாது. என்ன மன்னிச்சிருங்க. நீங்க சொல்றது சரிதான். தனியாக வாழ்ந்து பழகிட்டேன். இது வச்சுக்கங்க. வேலை சார், அவங்க செய்யற வேலைக்கு அவங்க கூலி. அது உங்களது, இது எந்த கூலி? உங்க அப்பா இல்லைன்னு சொன்னா இப்ப நான் இங்க இருந்துக்க மாட்டேன். எப்பவும் உங்க அப்பா எனக்கு செஞ்ச உதவிக்கு நான் என்ன செஞ்சாலும் அது கம்மிதான். இதை வச்சுக்கோங்க. வெறும் பணம் வச்சுக்கோங்க மேடம். அழாதீங்க, நான் திரும்பி கேட்க மாட்டேன். ஒரு 30% வட்டி கொடுத்துருங்க. சும்மா சார் இருங்க சார். அன்னைக்கு கொடுக்கணும்னு நினைச்சா நான் கொடுக்கலாமா தெரியல. அம்மாவும் அத்தையும் நாங்க ஸ்கூல்ல இருக்கும்போது கேஸ்